ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி செஞ்சால் நல்லா வாசனையாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கருப்பு கொண்டக்கடலை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது குறைஞ்சது 8 மணி நேரமாவது ஊறணும். இந்த அளவுக்கு நல்லா ஊறணும், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கடலை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா இந்த தண்ணியோடு சேர்த்து தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இது நல்லா வேகட்டும். இப்போ குழம்புக்கு மசாலா வறுத்தரைக்கிறதுக்கு 1 கை அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை குழம்பு மட்டும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி வைக்கும்போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே சின்ன வெங்காயத்தில் செய்யலாம், அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதோட கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் தவிர மற்ற எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மல்லி, மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இது நல்லா வறுபட்டதும் இது தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடையில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம், பூண்டெல்லாம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம், பூண்டு நல்லா வதக்கிடலாம். இது கலர் மாதிரி நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதோடு சேர்த்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு தேங்காவோட மல்லி, மிளகாயெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த மசாலா வறுத்து அரைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா தேவையான அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு குழம்பை கலந்து வைக்கும்போது கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கருத்துரும். குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு கலந்து வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கடலையோட கத்திரிக்காய், தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட புளிக்கரைசலும் சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போகணும், கத்திரிக்காயும் நல்லா வேகணும். அது வரைக்கும் குழம்பு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. குழம்பும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதோட வெங்காயத்தையும் சேர்த்து இது நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இது நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இந்த குழம்பு நம்ம கடைசியாக தாளிச்சு கொட்டிக்கலாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தலை தூவி இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொண்டக்கடலை கத்திரிக்காய் குழம்பு. இந்த குழம்பு சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.